ASSALAMU. Welcome to my $1 million. நம்ம இப்போ இந்த வீடியோல செட்டிநாடு சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போறோம். நான் ஆல்ரெடி செட்டிநாடு சிக்கன் மசாலா எப்படி ரெடி பண்ணலாம்னு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிருந்தேன். அந்த வீடியோல மசாலா எப்படி prepare பண்றதுன்னு செக் பண்ணிக்கங்க. வாங்க பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் 750 கிராம் அளவுக்கு எடுத்துர்க்கேன். அதோட 2 பல்லாரி வெங்காயம், 1 தக்காளி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் மல்லிக்கீரையும் கட் பண்ணி எடுத்துர்க்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதுக்காக எடுத்துர்க்கேன். ஒரு கப்பில் தேங்காய் அரைச்சி எடுத்துர்க்கேன். 2 டேபிள் ஸ்பூன் செட்டிநாடு சிக்கன் மசாலா எடுத்துர்க்கேன். 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு சின்ன துண்டு பட்டை எடுத்துர்க்கேன். இப்போ ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் ஹீட்டான உடனே ஒரு சின்ன துண்டு பட்டையை பொரிய விட்டுறலாம். இப்போ அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். அதனோட பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிங்க. லைட் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ லைட் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி நல்லா ஃப்ரை ஆகிறதுக்காக கொஞ்சம் உப்பையும் அதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ ஃப்ரை ஆனதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வச்சுருந்தோம்ல, அதை இப்போ சேர்த்துடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தோம். இப்போ அதையும் சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த ஃப்ரெஷ் சிக்கனை இதில் சேர்த்துடலாம். சிக்கனை சேர்த்ததுக்கப்புறம் செட்டிநாடு சிக்கன் மசாலாவையும் சேர்த்துடலாம். மசாலா சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. எல்லாத்தையுமே இந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணணும். கொஞ்ச நேரத்துக்கு பேனை வேண்டாம் மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ மசாலாவோட நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் பேனை மூடி வச்சிடலாம். 10 நிமிஷத்தில் சிக்கன் நல்லா வெந்துடும். நான் 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிட்டேன். எனக்கு சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. உங்களுக்கு வேகலைன்னா இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் மாதிரி நீங்கள் வேக வச்சுக்கிங்க. பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். நான் 1 மூடி அளவுக்கு தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அந்த தேங்காவை இதில் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. கொஞ்சமாக மல்லிக்கீரையும் சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிட்டிருக்கு.
இந்த சிக்கன் கிரேவிக்கு மிளகாய் தூளும் இஞ்சி பூண்டு மட்டுமே தாளிச்சிட்டு செட்டிநாடு சிக்கன் மசாலா 2 டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். இந்த கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ செட்டிநாடு சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பரோட்டாக்கு, இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தேங்காய் கூட சேர்க்காம கிரேவி மாதிரி செய்யலாம், அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் இது பரோட்டாவுக்கு, இடியாப்பத்துக்கு கிரேவி நிறைய வேணுங்கிறதுக்காக தேங்காய் சேர்த்துருக்கேன். இந்த செட்டிநாடு சிக்கன் கிரேவி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சஜஷனை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். செட்டிநாடு சிக்கன் கிரேவி இப்போ ரெடி ஆயிடுச்சு. Thank you for watching and thanks for your support. உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.